வெல்கம் டு சிம்பிளி குப்பு. இன்றைக்கி கத்திரிக்காய் குழம்பு பார்க்கலாம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 1/4 கிலோ கத்திரிக்காயை கீறி அதில் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி பாதி வெந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுங்க. ஒரு மூடி வச்சு நல்லா பரட்டி கொடுங்க. நல்லா வெந்த பிறகு அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விடுங்க. இப்போ அதே கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 1/4 ஸ்பூன் வெந்தயம், அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம் 1 எடுத்து பொடிசாக கட் பண்ணி அதில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் அதில் சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்கின உடனே ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நீர்க்க கரைச்சி அதில் சேர்த்து 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. அதில் கத்திரிக்காயை கைட்டு நல்லா மசித்து அதில் சேர்த்துருங்க. மிக்சியில் அரைச்சிடாதீங்க, நல்லா கைட்டு கடைஞ்சி அதில் சேர்த்து கொதிக்க விடுங்க. இப்போ உப்பு செக் பண்ணால் பண்ணிக்கிடலாம். ஒரு சின்ன துண்டு கருப்பட்டியும் அதில் சேருங்க. சேர்த்து கொதிக்க விட்டு கீழே இறக்குனா கத்திரிக்காய் குழம்பு ரெடி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.